ஹே காய்ஸ், இந்த இடத்துக்கு மங்கி ஃபால்ஸ்னு பேர் வச்சது எந்த விதத்துலையும் தப்பே இல்லை. ஏன்னா அங்கே வந்த ஒரு காரையும் அங்கே இருக்க எந்த குரங்கும் விடவே இல்லை. பர்டிகுலராக காரை பார்த்தா மட்டும்தான் ஏறுது. டூ வீலர்ஸ் மேலெலாம் எதுவும் அதை கை வைக்கிறது கிடையாது, ஏறுறது கிடையாது. ஸோ அங்கே வந்து எந்த காரையுமே விடாமல் ஏறுது. ஸோ அங்கே கார் எந்தெந்த கார்லாம் விண்டோ ஓப்பனில் இருந்துச்சோ எல்லா காருக்கு உள்ளாரையுமே ஏறி அவங்க திங்ஸ்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த குரங்க பாருங்கள், அந்த கார் ரன்னிங்லேயே அதோட ரூஃபில் ஏறிடுச்சு. ஸோ ஈவன் தோ அவங்க ஸ்ட்ரெயிட்டாக அந்த காரை மூவ் பண்ணாலுமே அந்த குரங்கு அடங்குற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் கார்லேருந்து ஜம்ப் பண்ணிட்டு திரும்பி கீழே இறங்கி வந்தது. இத்தனைக்கும் அங்கே ஒரு ஸ்கார்பியோ நின்றுட்டு இருந்தது, 4 விண்டோ ஓப்பனில் இருந்தது. உள்ளார ஒரு 3-4 குரங்கு இறங்கிடுச்சு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை அங்கேருந்து விரட்டினாங்க. அங்கேருந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸுமே ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ எங்கேயுமே பாருங்கள், இந்த குரங்கு கார் மேலேயே தான் இருக்கும். உள்ளே ஏதாவது சப்போஸ் நீங்கள் இந்த பக்கம் போகிறீங்க, அந்த மங்கி ஃபால்ஸில் குளிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் உள்ளார வச்சு சேஃபாக விண்டோவை லாக் பண்ணிட்டு போங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு பத்திரமா இருக்கும். இல்லாட்டி அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஓடி போயிடும். ஸோ நம்ம சேனலில் புதுசாக யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபை போட்டுட்டு அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.